ஹாய் ஹலோ வணக்கம் கைஸ், வெல்கம் டு லுடி கைஸ். இன்னைக்கு சண்டே எதுமா எங்கடா கிளம்பிட்டேன், இவ்வளோ நேரமாக எந்திரிச்சிட்டிங்களே, ஏன் 10 மணி வரைக்கும் தூங்குற பாய்ஸ் தானே நீங்கள், காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சிட்டிங்களேன்னு என்ன அதிசயம் பார்த்தீங்கன்னா, சரி எப்பவும் போல் நம்ம தூங்கிட்டே சாப்பிட்டு தூங்குறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ரூம்மேட்ஸும் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அப்படி டிஸ்கஸ் பண்ணதில் இன்றைக்கி நாங்கள் எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பவானி சாகர் டேம் இருக்கு இல்லைங்களா, அங்கே தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குங்களா. ஸோ அதை பார்க்குறதுக்காக நானும் எங்கள் ரூம்மேட்ஸும் காலையில் 7க்கெல்லாம் கிளம்பலான்னு சொல்லி பிளான் போட்டு 6க்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இப்போ டைம் 7 கிட்ட ஆக போகுது. ஸோ நாங்களும் எங்கள் ரூம்மேட்ஸும் கிளம்ப ரெடி ஆகிட்டோம். எங்கள் ரூம்மேட்ஸ் பாருங்கள், எங்கே தான். ஹாய் ஹாய் காய்ஸ். நெக்ஸ்ட் இன்னொருத்தர் எங்கே இருக்கா? ஹாய் மட்டை. ஹாய் காய்ஸ். ஹாய், வாங்க பேரிக்காய் சாப்பிடலாம். பேரிக்காய் சாப்பிடலாம் கைஸ். அவன்கிட்ட அப்படி தான் பேசிகிட்டே இருப்பான். நெக்ஸ்ட் இன்னொரு ரூம்மேட் யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஊருக்கு போயிருக்கிறதுனால ஸோ அவனை மிஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் பிரவீன் சரண் அப்படின்ட்டு 2 குட்டி பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏன் வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து ஊரில் இருக்காங்க, நான் காலேஜ்னால எங்கள் ரூமில் ஸ்டே பண்ணி படிச்சுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் அவங்க 2 பேர் வரமாட்டாங்க. ஸோ மிஸ் யூ பிரவீன் அண்ட் சரண். சரி, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். ஸோ வாங்க அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம அந்த ஸ்பாட்டோட வியூவை அழகாக ரசிக்கலாம். காலையிலேயே நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டு போகிறதுக்கு எப்படி மதியானம் 12 மணி ஆயிருன்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. சாப்பிட்னா கூட பரவாயில்ல, போகிற வழியில் ஒரு டீ குடிச்சிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ற ஒரு பிளானில் நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். ஸோ இப்போ கிளம்பிட்டோம், ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே உங்களுக்காக வீடியோ ரெடி பண்ணுறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ அந்த டூருக்கு நம்ம கூட நம்ம ஜூனியரும் ஜாயின் ஆகிட்டாங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளான் பண்ணி போகிற டூரை விட ஒரு அன்எக்ஸ்பெக்டடான டூர் தான் வந்து சக்ஸஸ் ஆகுது. இதெல்லாம் காலையில் சும்மா ஒரு பேச்சுவாக்கில் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு தானே. இப்போ டேமில் தண்ணி திறந்துட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆத்திரப்பா தண்ணி போகுது. இது அந்த ஹைட்டுக்கு வந்து தண்ணி வரும். கைஸ் இப்போ எக்ஸாக்ட்லி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்காங்க. சத்தியமங்கலம் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா? ஈரோடு டிஸ்ட்ரிக்டில், அதாவது ஒரு சாண்டில் சிட்டி, சந்தன காடு அதெல்லாம் வரும். ஆமாம், ரியலாகவே சாண்டில் சிட்டின்னு தான் சொல்லுவாங்க சத்தியமங்கலத்துக்கு. சாண்டில் சிட்டி சத்தியமங்கலத்தில் இருக்கும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஊட்டி போகிற ரோடு, ஊட்டி கோயம்புத்தூர் போகிற ரோடு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பேக்கில் இப்படி போய் பண்ணாரி போகலாங்க, திருப்பியும் மேட்டூர் அந்த ரோடுக்கு போகலாம். ஃப்ரண்ட்டில் தான் சத்தி பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது. ஸோ நம்ம இப்படியே ஏடிஎம்க்கு போயிட்டு ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோ பார்ப்போம். அண்ட் கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமோட பார்க்குக்கோட என்ட்ரன்ஸ்க்கு. ஸோ அங்கே கொஞ்சம் க்ரௌடாக இருந்தது. நம்ம போய் டைரெக்டாக அந்த வியூவை பார்த்துட்டோம்லான்னு வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்களேன், அந்த வியூ செம்மையாக இருக்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். காய்ஸ் இப்போ ஃபைனலாக நாங்கள் எங்கே இருக்கோம், எங்கள் டெஸ்டினேஷனை ரீச் பண்ணியாச்சு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக பவானி சாகர் டேமில் தான் இருக்கும். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு. ஸோ செம்மையாக இருக்குங்க. அதாவது ஒரு பீஸ்ஃபுல்லான உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு இடம் வேணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் ஜாலியாக. சண்டேஸில் நம்ம மைண்ட் என்னதான் ப்ரெஷராக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பார்க்கும்போது, இந்த மாதிரி பிளேசஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எவ்வளோ ப்ரெஷராக இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும். இவெல்லாம் அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தையே தாண்டி வந்திருக்கா. ரொம்ப பெருமையாக இருக்கா? ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு அந்த கட்டத்தை தாண்டி வந்து. அதாவது இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் போனால் லைட்டாக ஷேக் ஆகுறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அதெல்லாம் பாருங்களேன், இங்கே எவ்வளோ அழகாக உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காங்க.
அண்ட் காய்ஸ் நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம டேம் மேலேருந்தே வியூ காட்ட போகிறோம். அதாவது டேமோட பேக் வியூ, டேமோட ஃப்ரண்ட் வியூ, டேமோட டாப் வியூ. வாங்க பார்க்கலாம். இந்த டேம் மேலே இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் பைக்லேயே ட்ராவல் பண்ணி இங்கே வந்து பார்த்துக்கப்போ இந்த பக்கம் பார்த்தா அந்த மாதிரி டேமோட வியூ அந்த லைட் லேண்ட் அதெல்லாம் பார்க்க சேம் சிங்கா படத்தில் வந்த சீன்ஸ் மாதிரியே இருந்தது. பேக் போகலாம். வாணா போதும் வாணா. பேசுறது உங்களுக்கு கேட்குது என்னன்னு தெரியல. ஸோ என்னன்னா பார்த்தீங்கன்னா மைக் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ கரெக்டாக கிளியராக கேட்காது. இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ட்ரிப்புன்றதோட இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பட்ஜெட் டூராக தான் இது கண்டிப்பாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னா கம்மி பார்க்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 5 rupees தான் ஒரு ஆளுக்கு டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ அதனால் ஜாலியாக போயிட்டு உள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லா பார்த்தீங்கன்னா பார்க் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். உள்ள வாட்ரு எல்லாம் இருக்கும். அங்கே ஒரு சின்ன மினியேச்சராக கட்டி வச்சுருப்பாங்க. அதுவும் செம்மையாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கதாங்க செம்ம வியூங்க. நாங்கள் உள்ள பார்க்குள்ளே போனால் கூட அந்த வியூவை கரெக்டாக பார்க்க முடியாது. அதாவது அந்த சைடு வியூ அங்கேருந்து தான் அந்த பிளேஸ்ல இருந்தா அந்த டேமோட வியூ தெரியும். ஸோ இது வந்து ஹைவே, அதாவது ஹைவேனா ஒரு மெயின் ரோட். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்க்கதாங்க செம்ம வியூவாக இருக்குங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் டூராக இருக்கும். ஸோ மறக்காம தண்ணி ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ள மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. ஸோ தேங்க்யூ, லவ் யூ கைஸ். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாய்.